பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். நினைத்த போது வந்ததா, நினைத்த நிமிடம் அதிர்ந்ததா, நிலையிலே வாழ்வெனக் கண்டாயா, நிதர்சனங்கள் மறையாது அறிந்தாயா. எத்தனை உயிரிழப்பு, எத்தனை உடைமை இழப்பு, எண்ணிலா சேதங்கள் என்னவென்று சொல்வதோ. எட்லஸ் மலையில் மையம் கொண்டு அதிர்ந்து உளங்களில் பீதி தந்து அணையா சோகம் மனதளித்து அள்ளி அணைத்ததோ புவி நடுக்கம். கவலைப்படாதே மொரோக்கோவே, கலங்கி போகிறோம் நாமும் தான். கண்ணீர் கசிகிறது காணும் போது, கரைந்து வழிகிறது மனதும் தான். பொறுமை இறைவன் முன்னில் தரவே, கனிந்த இறைவனை கையேந்துகிறோம். மறைந்த உள்ள கலாக்கதிரை மறைத்து வைத்தவனும் அவன்தானே. ஷஹீதுகளே, இறைவன் நாடிவிட்டான், சந்திக்க உங்களை எடுத்து கொண்டான். எங்கள் விதி எப்போதோ எல்லாம் அறிந்தவன் அவன் அறிவான். இன்ஷா அல்லாஹ் நாமும் வருவோம், இறைவன் பக்கல் மீண்டு வருவோம். இதுதான் விதி என நாம் அறியோம். இறைவா, அழகிய மரணம் தந்திடுவாய். மனதுடைந்திருக்கும் மொரோக்கோவே, மனச்சாந்தம் செய்திடு இறைவாணி. இழப்புகள் கண்ட சமூகத்தை இயல்பு நிலைக்கு மாற்றிடுவாய். இறப்புகள் நிதர்சனம்தான், ஆனால் இதை ஏற்கும் மனநிலை அவர்களில் தருவாய் இறைவாணி.